இந்த ரெசிபி எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய சோயா சங்க்ஸ்லாம் இருக்கும். அந்த சோயா சங்க்ஸை வச்சு எப்படி சூப்பரான ஒரு கறி சுவையில் வந்து ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படி சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணுங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். அதை நல்லா கட் பண்ணி நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி, அதாவது உங்களுக்கு புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி 3 தக்காளியோ இல்லை 4 தக்காளியோ, இல்லை நீங்கள் இந்த குழம்புல எப்பயுமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்கன்னா 2 தக்காளி போட்டால் போதும். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றாதனால நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது 2த்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய குக்கரோ இல்லை உங்கள் வீட்டில் வந்து சட்டி தான் இருக்குது அப்படின்னாலும் ஓகே. குக்கர் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது குக்கரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்து ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த தக்காளியுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2, 3 பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். இதை நம்ம வந்து இப்படியே போட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது பேச்சுலர்ஸு இல்லை புதுசாக வந்து நம்ம செய்ய போகிறோம், புதுசாக ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம கீரியெல்லாம் போட வேணாம், நம்ம அப்படியே முழுசாகவே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் என்ன சொல்கிறது, கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து பேருக்குன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க ஸ்பைசஸ் அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய் அது எல்லாத்தையுமே நான் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸ், இது வந்து பெரிய சைஸாக இருந்துச்சு. அதை வந்து நான் ஊற வச்சு நான் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது எப்படி ஊற வைக்கணும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 மணி நேரம் அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வைங்க. அது இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது நல்லா ஊற வச்சு அதை புழிஞ்சிட்டு நான் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு, தேவையான அளவு வந்து நம்ம உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கையிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தண்ணி மாதிரி, அதாவது கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு 1/2 கிளாஸ், சின்ன கிளாஸில் ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு ட்ரையாகவே வேணும் அப்படின்னா எந்த தண்ணியுமே நம்ம ஊற்ற தேவையில்ல. ஊற்றாமல் நம்ம இந்த குக்கரை மூடி போட்டு விசில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 விசில், அந்த மாதிரி 5 விசில் விட்டு நமக்கு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான ஒரு காளான் கிரேவி இல்லைனா காளான் ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிரும். இது கூட நமக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தேங்காய், கொஞ்சம் சோம்பு, 2 வெள்ளைத்துளி, அதாவது 2 என்ன வந்து 2 வெள்ளை பூண்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம அந்த ஃப்ரையோடு சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க வச்சா கூட போதும். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவங்க விட்டுறலாம். நம்ம அடுத்து தாளிப்புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தாளிப்புக்குன்னு ஒரு பவுல் இருக்கு இல்லையா, அதில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வதக்கி பாருங்கள், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் வெங்காயம் அது நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 வரமிளகா வந்து கீறி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரை ரெடி ஆகிருக்கு இல்லையா, அது வந்து விசில்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணுங்கிறதுனால ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தேன். பார்த்திங்கன்னா அதுவே கொஞ்சம் சூப்பராக தான் வந்துருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த தாளிப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பையுமே வந்து நம்ம இது கூட சேர்த்து கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லன்ச் பார்த்திங்கன்னா சாதம், அதுக்கப்புறமா சோயா சங்க்ஸோட கிரேவி, பீஃப் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ்னால் அது ஒரு பீஃப் கறி கொஞ்சம் எடுத்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த காளான் கிரேவி நல்லா கொதித்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நான் ஒரு சட்டியில் ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதித்து வந்திருக்கு. அதையும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு மாந்தல்னு சொல்லுவாங்க. அந்த ஃபிஷ் ஃப்ரையும் வச்சு ஆனியன் வச்சு சர்வ் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.